ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குறட்டை உங்கள் தூக்கத்தையும் நிம்மதியும் கெடுக்காமல் இருக்கணும் அப்படின்னா இரவில் எந்தெந்த உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறட்டை என்பது மிகவும் எரிச்சலூட்டும் பிரச்சனையாகும். அதனால் மிக முக்கியமாக இது உடல்நலக்குறைவின் அறிகுறியாகவும் இருக்கலாம். இதை நீங்கள் உணராமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் குறட்டை உங்கள் துணையின் தூக்கத்தை தரத்தை சீர்குலைத்து சோர்வு மற்றும் எரிச்சலை ஏற்படுத்தும். ஒவ்வொரு இரவும் 3 ஆண்களில் 1 ஆண் மற்றும் 4 பெண்களில் 1 பெண் குறட்டை விடுகிறார்கள். குறட்டை பல காரணங்களால் ஏற்படலாம் மற்றும் அதிக எடை அதில் முக்கியமான ஒன்றாகும். ஆரோக்கிய பிரச்சனைகள் மட்டுமின்றி நீங்கள் சாப்பிடும் சில உணவுகளும் உங்களுக்கு குறட்டையை ஏற்படுத்தும். குறிப்பாக இரவு நீங்கள் சாப்பிடும் உணவுகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறட்டையை ஏற்படுத்தும் உணவுகள் என்னென்ன என்பதை பற்றி இப்பதிவில் காணலாம். முதலில் பாலில் காணப்படும் லாக்டோஸ் மக்கள் சத்தமாக குறட்டை விடுவதற்கு முக்கிய காரணமாகும். பால் அதிகப்படியான சளி உற்பத்தியை ஊக்குவிக்கிறது மற்றும் சளியை தடிமனாகவும் தளர்த்தவும் கடினமாக்குகிறது. எனவே தூங்கும் முன் சீஸ், பால், ஐஸ்கிரீம் மற்றும் தயிர், வெண்ணெய் போன்றவற்றை தவிர்த்து விடுங்கள். அடுத்ததாக இறைச்சி, சிவப்பு இறைச்சி, கோழி அனைத்தும் மக்கள் குறட்டை ஏற்படுத்தும். ஏனெனில் அதிக புரத உள்ளடக்கம் சளி உற்பத்தியை தூண்டுகிறது. நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் மற்றும் ஃபார்மால்டிஹைட் போன்ற சில இறைச்சிகளில் அதிகப்படியான சளியை ஏற்படுத்தும் பொருட்களுக்கு உள்ளன. நீங்கள் ஆர்கானிக் இறைச்சியை தேர்ந்தெடுத்து உறங்குவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு அவற்றை சாப்பிடுவதை தவிர்க்கவும். அடுத்ததாக கோதுமை. பெரும்பாலான ரொட்டிகள் மற்றும் வேக வைத்த உணவுப் பொருட்களில் காணப்படும் பதப்படுத்தப்பட்ட கோதுமை கடுமையான குறட்டையை ஏற்படுத்தும். பசையம் இல்லாத ரொட்டி, தானியங்கள், வேக வைத்த பொருட்கள் மற்றும் இனிப்புகளை தேர்ந்தெடுப்பதன் மூலம் இதை எதிர்த்து போராடலாம். அடுத்ததாக சோயா. பசுவின் பாலிலிருந்து சோயா பாலுக்கு மாறுவது உங்கள் குறட்டையை நிறுத்த உதவும் என்று நீங்கள் நினைத்தால் அது முற்றிலும் தவறாகும். குறட்டை விடுபவர்களுக்கு சோயா மிக மோசமான உணவாகும். ஏனெனில் இது சளி உற்பத்தியை பெரிதும் அதிகரிக்கிறது. பாதாம் பால் அல்லது லாக்டோஸ் இல்லாத பால் போன்ற பிற பால்கள் மாற்றுகளை நீங்கள் முயற்சி செய்யலாம். அடுத்ததாக பழங்கள் மற்றும் காய்கறிகள். உங்கள் தினசரி உணவில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிடுவது மிக முக்கியம். இருப்பினும் தூங்க செல்வதற்கு முன் இந்த உணவுகளை சாப்பிட வேண்டாம். வாழைப்பழம், உருளைக்கிழங்கு, சோளம் மற்றும் முட்டைக்கோஸ் ஆகியவற்றை அவசியம் தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக சர்க்கரை. அதிக சர்க்கரை சாப்பிடுவது நீரிழிவு மற்றும் உடல் பருமன் போன்ற பல விஷயங்களை வழிவகுக்கிறது. மேலும் இது மக்களின் குறட்டை விடவும் காரணமாகிறது. பதப்படுத்தப்பட்ட சர்க்கரையில் நிறைந்த உணவுகள் அமிலமாக மாறி சளி அதிகப்படியாக உற்பத்திக்கு வழிவகுக்கிறது. இது மோசமான குறட்டைக்கு வழிவகுக்கும். அடுத்ததாக ஆல்கஹால். நீங்கள் தூங்கும்போது மது உங்கள் சுவாசத்தில் குறுக்கிடுவதால் தூங்க செல்வதற்கு முன் அதிகமாக மது அருந்துவது குறட்டையை அதிகரிக்கும். இந்த இன்ஃபர்மேஷனை பயன்படுத்தி நீங்கள் நம்முடன் வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.